ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு தைலா சமையல். இன்னைக்கு நம்ம செம்ம சுவையா ரொம்பவே சுலபமா காராக்கருணை வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிருக்கு, கூட்டுக்குன்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷா இருக்கும். இதை வெஜ் மீன் வறுவல்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி இருக்கும். இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் காத்துட்ருக்கு. அதையும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். வாங்க காராக்கருணை வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காராக்கருணை வறுவலுக்கு தேவையான பொருட்கள்: கருணக்கிழங்கு ஃபேமிலியை சேர்ந்த காராக்கருணை கால்வாசி எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் 12, சோம்பு அரை டீஸ்பூன், புளி ஒரு சிறு துண்டு, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கல் உப்பு 1/4 டீஸ்பூன், துருவிய தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் தேவைக்கேற்ப, கடலெண்ணெய் தேவைக்கேற்ப. காராக்கருணையை சுற்றி உள்ள தோல் பகுதியை நல்லா சுத்தமாக நீக்கிட்டு வெறும் கிழங்கை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த கிழங்கை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிட்டு அதை அப்படியே குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. குக்கர் ஆறட்டும். நம்ம வறுவலுக்கு தேவையான சாந்தை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கல் உப்பு, சின்ன வெங்காயம், சோம்பு, புளின்னு எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் காரத்தையும் கூட்டி குறைச்சிக்கோங்க. குக்கர் நல்லா ஆறிடுச்சு. கிழங்கும் நல்லா பதமாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே ஸ்லைஸாக மெலிஸாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அரைச்ச சாந்து ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காராக்கருணையை எடுத்து ஒவ்வொன்றா இந்த மாதிரி மசாலாவை தடவுங்க. நம்ம வேக வச்சுருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொன்றா தடவுனீங்கன்னா உங்களுக்கு கிழங்கு உடையாமல் அழகாக வரும். பாருங்கள், எல்லா கிழங்குலையுமே தடவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை தோசைக்கல்லில் வறுக்க வேண்டியது தான். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் நல்லா காஞ்சதும் அதில் தேவையான அளவு கடலெண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய காராக்கருணையை இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. உங்களுக்கு கல்லில் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு காராக்கருணையை ஒரு டைமில் நீங்கள் வறுக்கலாம். சிலருக்கு காராக்கருணை சாப்பிட்டா தொண்டையில் அரிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எப்போ காராக்கருணை வாங்கினாலும் சரி, வாங்கி ஒரு 3-4 நாள் கழிச்சியே சமைங்க. நம்ம ஆல்ரெடி வேக வச்ச கிழங்குல தான் செய்கிறோம். அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே இது நமக்கு ரோஸ்ட் ஆகிடும். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா கிழங்குல ஒட்டி ரோஸ்ட் ஆனாலே போதுமானது. கிழங்கோட அடிப்பகுதி ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கட்டாயம் கிடையாது, சேர்த்திங்கன்னா சுவை வேறு லெவலில் தாங்க இருக்கும். பாருங்கள், மறுபகுதியும் நல்லா செவந்து வந்துருச்சு. அதனால் எல்லாத்தையுமே நான் திருப்பி போட்டுட்டேன். இது நல்லா ரோஸ்ட் ஆகி 2 பக்கமும் நல்லா பொன்னிறமாகணும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்தீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கடலெண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரே பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். 2 பக்கமும் சூப்பராக ரோஸ்ட் ஆகி வறுவல் ரெடியாக இருக்குது. நல்லா சுட சுட சாதத்தில் தண்ணியாக சாம்பாரை ஊற்றி இந்த காராக்கருணையை தொட்டுட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் தாங்க இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் காத்துட்ருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். கடையில் எவ்வளவோ குலோப்ஜாமா விற்குதுங்க. எல்லாத்தையுமே வாங்கி செஞ்சு பார்த்துருக்கேன். விளம்பரத்தில் வர மாதிரி உருண்டையாக அழகாக வந்ததே கிடையாதுங்க. அந்த மாதிரி வராமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். குலோப்ஜாம் இந்த மாதிரி உருண்டையாக அழகாக வரத்துக்கு சத்தியமாக சொல்கிறேன், எந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டுமே நான் போடலை. ஆவினில் குலோப்ஜாம் மாவு வாங்கி வெறும் பச்சை தண்ணியில் தாங்க அந்த மாவை பிசைஞ்சி உருட்டி எண்ணெயில் போட்டேன். கொஞ்சம் கூட வெடிக்கலை, ஒன்று கூட வெடிக்கலைன்னு சொல்லலாங்க. எல்லாமே சூப்பராக உருண்டையாக இந்த மாதிரி வந்தது. அழகாக உருண்டையாக வந்தது மட்டும் இல்லைங்க, ஜீராவில் போட்டதும் நல்லா ஜீராவை உறிஞ்சி சாஃப்டாக
செம்ம சூப்பராக இருந்தது. டேஸ்ட் உண்மையிலே வேற லெவல் தான். கடை குலோப்ஜாமை விட இது செம்மையாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். இதோட மாவுமே அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருந்தது. இது ஒரு தடவை இல்லை, நான் பல தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இதே மாதிரி தான் எல்லா தடவையுமே எனக்கு வந்திருக்கு. குலோப்ஜாம் அழகாக வரவங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் வராதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.